வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் காய்ச்சல், சளி, தலைவலிக்கான கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். 30 தூதுவளை இலை, 1.5 டீஸ்பூன் சுக்கு பொடி, 1/2 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகுத்தூள், அப்புறம் விதை கொத்தமல்லி இப்படி 1-2 தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அது 1/2 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் கருப்பட்டி. இதுதான் தேவையான பொருட்கள். இந்த டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பவுலில் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இந்த தண்ணியை அடுப்பில் வைக்கலாம். இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இந்த தண்ணியில் போடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுத்த சிம்ல வச்சுக்கலாம், இல்லைன்னா பொங்கி வடிஞ்சிரும். தண்ணி 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது 2 டம்ளராக வற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். இப்போ நல்லா கொதிச்சு 2 டம்ளராக வற்றிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கஷாயத்தை வடிகட்டலாம். வடிகட்டியாச்சு. இந்த கஷாயம் காய்ச்சல், சளி, வறட்டிருமல், தலைவலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே நல்ல சொல்யூஷனுங்க. இது குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் குடிக்கலாம். ஒரு வேளைக்கு 100 ml வீதம் 3 நாள் குடிக்கணும். காலையில் நைட் குடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.